Hey guys, இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்லைம் ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம மட் ஸ்லைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன வீடியோ வந்து ஸ்டேஷ்னரி திங்ஸ் ரிவ்யூ பார்ட் 3ல வந்து பார்த்துருப்போம். இந்த ரெண்டு ஸ்லைமுமே இன்றைக்கி தான் அந்த ரெண்டு ஸ்லைமுமே ரிவ்யூ பண்ண போகிறோம். ஓகே, வாங்க இந்த ஸ்லைம் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்லைம், இந்த பர்பிள் கலர் ஸ்லைம், லைட் கலர் பர்பிள் இருக்குல்ல, இது தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து பேர்லேயே கிறிஸ்டல் மட்டும் தானே போட்டிருக்கு. சரி, இது எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம சாஃப்டாக இருந்துச்சு, நல்ல ஸ்ட்ரக்சபிளாகவும் இருந்துச்சு. கிளியர் ஸ்லைம் தான். எனக்கு கிளியர் ஸ்லைம்னால் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றனால நான் எந்த கலராக இருந்தாலுமே வாங்கிட்டு வந்துடுவேன். ஃபஸ்ட்டு வட்டி தான் ஸ்ட்ரக்சபிளாக இருக்கும். அதுக்கு அடுத்ததெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே மட் ஆகிடும். சவுண்ட் எஃபெக்ட் வேறு லெவலில் இருந்தது.